Welcome by all students, viewers and respectable people to my channel, right students and viewers. We are in biogeology, third lesson. So third lesson name is reproduction in organisms. So in Tamil, in this lesson, today's section, I would like to teach about the major heading fission. So in the fission, today we will discuss the important parties. Multiple fission, sporulation, budding, gemmule formation. Okay, so come to the introductory part. Right, students, we are going to discuss about the broad heading is multiple fission. Listen here, this is multiple fission. This is the important area. So multiple fission in Tamil, pala pulavu murai. Okay, so in multiple fission, the parent body divided into more than one daughter individuals. Okay, the parent body divided into many similar daughter cells. That is, and the petrorin udalanadu pala thundugalaga pirivadigirathu. Renda odanjadana petror body two halves a pirinjadana. So adu vandu binary fission sonnom. So adhe petro parent udaya body neraya halves a rendukku merpattu more than two mele pirinjadana palava pirinjina. So each halves is similar and the same size. So the each halves develop into new organism. This is called what? Multiple fission. That is petrore udal palaka pala thundugalaga udaiyum. Okay, so multiple fission. So multiple fission pala pilavumurai. Here the parent body divide into many similar daughter cells. Okay, parent body divides into petrore udalanadu divides piriyadhu ethana piriyadhu into many pala similar ore mara kudiya daughter cells seringla ilam sei cellsalaga ore na simultaneously ore time la piriyadhu seringla. So here in this event, first the nucleus divides. Modala pathina enna agum nucleus vandu piriyiradhu. So in this event, so in multiplication, first nucleus divide. First nucleus tham piriyudhu palava piriyudhu. So repeatedly todarchiya piriyudhu without the division of cytoplasm seringla. Ana first nucleus divide adu seringla. So at the time the division of cytoplasm is does not found seringla. So just nucleus mattum divide agu repeated divide aite irukum. So cytoplasm divide agadhu without the division of cytoplasm. So later, so once the nucleus division is completed, seeingla and the utkarugunudaya and the nucleus division ninnidichina later adukaduthe cytoplasm divides into as many parents that as that of nuclei seeingla. So and the parent body ku etta new nucleus divide ana nucleus irukum. So adarku etra vaari enna agum. So and the cytoplasm divide aayi and the nucleus surround pannum paringa. So the latter the cytoplasm divide adukaduthe cytoplasm divide agudhu. Eppadi divide agudhu? Divide into as many parts as that nuclei. Nee ethana nuclei part irukudhu ethana nuclei pudhiya nuclei irukudho, so adarku etra vaari cytoplasm divide agum seringla. Finally each cytoplasmic part encircles soolndhu koligirathu. So and the pirinda ovvondru seringla each divided cytoplasmic part encircles soolndhu koligirathu. Okay, encircle the nuclei. So one daughter nucleus seringla. So and the over cytoplasm particles or daughter nucleus and the pudhida uruvana nucleus fragment chinna chirukla adu soolndhu koligirathu. Okay, so finally this result in ivvaru vandu nucleus um divide ana nucleus um. So and the nucleus sutti mele cytoplasm vandu encircle irukkingla. So idinala this result in the formation of many idilund enna uruvaanu pathina many smaller individuals ilund enna uruvaagudhu neraya siriya uyiranangal and siriya and multiple fission la endha organism indha event nadacho amma neraya individual ilam uyirigal neraya uruvaagudhile seringla. Over nucleus each divided nucleus develop into new offspring new individuals seringla. Pirinda and ulla vandu parent nudaya nucleus vandu நிறைய ஃப்ராக்மெண்ட்டாக உடஞ்சது இல்லைங்களா மல்டிபிள் ஃபிஷன் ஆச்சு இல்லைங்களா. அந்த கிடைச்ச யங் அந்த நியூ நியூக்ளியஸ் எல்லாமே சைட்டோபிளாஸ்டை கவர் பண்ணி ஒவ்வொன்றும் ஒரு நியூ இண்டிவிஜுவலாக மாறும். ஓகே, ஸோ இன் மல்டிபிள் ஃபிஷன் ப்ரொடியூஸ் ஃபோர் ஆர் மெனி சரிங்களா. மல்டிபிள் ஃபிஷன் ப்ரொடியூஸ் ஃபோர் ஆர் மெனி டாட்டர் இண்டிவிஜுவல்ஸ். ஸோ மல்டிபிள் ஃபிஷனில் நான்கு அல்லது அதற்கு மேற்பட்ட இளம் உயிர்கள் டாட்டர் இண்டிவிஜுவல் ஆகுது சரிங்களா. பை
ஈக்குவல் செல் டிவிஷன் சரிங்களா. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா அப்படி ஃபோர் ஆர் அல்லது மெனி டாட்டர்ஸ்ல நம்மளுக்கு கிடைக்குது இல்லைங்களா சரிங்களா. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா பை ஈக்குவல் செல் டிவிஷன் சமமான செல் பகுப்பின் வழியாக நடைபெறுகிறது. ஓகே, ஸோ மெனி டாட்டர் இண்டிவிஜுவல்ஸ் ஆக்சுவலி ஃபார்ம்டு பை ஈக்குவல் செல் டிவிஷன் சமமான செல் பிரிவினால் நடைபெறுது. அண்ட் த யங் ஒன்ஸ் டூ நாட் செப்பரேட் சரிங்களா. இப்போ பேரண்ட் பாடியிலேருந்து நியூக்ளியஸ் டிவைட் ஆச்சு, நிறையா நியூக்ளியஸ் மோர் தேன் டூ, ரெண்டுக்கு மேலே நாலு ஆறு எட்டு இப்படி இந்த மாதிரி நிறைய நியூக்ளியஸ் டிவைட் ஆகுது. ஸோ அந்த நியூக்ளியஸை வந்து சைட்டோபிளாசம் என்சர்க்கிளாஸ் பேரண்ட்டுடைய சைட்டோபிளாசம் டிவைட் ஆகி அந்த புதுசாக வந்த சைட்டோபிளாசம் ஒவ்வொரு அந்த நியூஸ் நியூக்ளியஸையும் சென்சர்கள் சூழ்ந்து கொள்கிறது. சூழ்ந்துட்டு ரெண்டாவது அந்த சைட்டோபிளாசம் உட்கிற அந்த நியூக்ளியஸை என்சர்க்கிள் பண்ணிட்டாலே அது நியூ இண்டிவிஜுவலாக மாறுன்னு அர்த்தம் சரிங்களா. இப்போ நிறைய நியூ இண்டிவிஜுவல் ஃபார்ம் ஆகிடுச்சின்னு அர்த்தம். ஸோ அந்த ஃபார்மான நியூ இண்டிவிஜுவல்ஸ் வந்து பேரண்ட் பாடியிடையே ஒட்டி இருக்கும். அதாவது அந்த மல்டிபிள் ஃபிஷன் முழுசாக கம்ப்ளீட் ஆக வரைக்கும் ஃபார்ம் ஆன நியூ ஆர்கனிசம்ஸ் அப்படியே அந்த பேரண்ட் பாடியிலேயே ஒட்டி இருக்கும், டஸ் நாட் செப்பரேட்டட். அதான் சொல்கிறேன். ஓகே, ஸோ இப்போ ஈக்குவல் டிவிஷன் த யங் ஒன்ஸ் தட் மீன்ஸ் இளம் சேவிரிகள் டு நாட் செப்பரேட் அன்டில் த ப்ராசஸ் இஸ் கம்ப்ளீட்டட். அந்த மல்டிபிள் ஃபிஷனுங்கிற ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆக வரைக்கும் ஸோ அந்த ஃபார்ம் ஆன யங் ஒன்ஸ் டஸ் நாட் செப்பரேட்டட், யங் ஒன்ஸ் பிரியாது. ஸோ தென் த டிவிஷன் இஸ் கால்ட் ரிப்பீட்டட் டிவிஷன். திஸ் இஸ் த்ரீ மார்க் கொஷின் ஓடிசலா சரிங்களா. பன்மடி பகுப்புன்னு சொல்லுவது, பன்மடி பகுப்புன்னு தமிழில் சொல்லுவது சரிங்களா. ஸோ பேரண்ட் ஃபஸ்ட்டு வந்து மல்டிபிள் ஃபிஷன் சம் அந்த ஓட்டிசெல்லாம் மாறக்கூடிய உயிரினங்கள் நடக்குது. ஃபஸ்ட்டு நியூக்ளியஸ் வந்து நிறையா ஃப்ராக்மெண்ட்டாக மல்டிபிள் ஃபிஷன் நிறையா பார்ட்டாக பிரியுது. ஒவ்வொரு பார்ட் எத்தனை நியூக்ளியஸ் இருக்கோ அதற்கேற்ற இருப்பார். ஸோ சைட்டோபிளாஸ் டிவைட் ஆகுது, சைட்டோபிளாஸ் வந்து என்சர்க்கிள் ஆகிக்குது சரிங்களா. சைட்டோபிளாஸ் வந்து நியூக்ளியஸ் என்சர்க்கிள் சூழ்ந்து கொள்கிறது. ஸோ அந்த நியூக்ளியஸ் சூழ்ந்த உடனே அது நியூ ஆர்கானிசம் மாறிடுச்சு. மாறினா கூட ஸோ அப்படியே பேரண்ட் பாடியிலேயே அந்த புதுசாக ஃபார்ம் ஆன யங் ஒன்ஸ் ஒட்டிகிட்டே இருக்கும், டஸ் நாட் செப்பரேட்டட் அன்டில் த ஈவெண்ட் இஸ் கம்ப்ளீட்டட். மல்டிபிள் ஃபிஷன் முழுசாக முடி வரைக்கும் ஒட்டிகிட்டே இருக்கும். ஸோ ஃபைனலி இஃப் த மல்டிபிள் ஃபிஷன் ப்ராசஸ் கம்ப்ளீட்டட் இன் த ஆர்கானிசம் ஆட்டோமேட்டிக்கலி த யங் ஒன்ஸ் ஆக்சுவலி செப்பரேட்டட். ஓகே, ஸ்டார்ட் தேர் இண்டிவிஜுவல் லைஃப். ஓகே, ஸோ திஸ் இஸ் கால்ட் ரிப்பீட்டட் டிவிஷன். த்ரீ மார்க் கொஸ்டின், வெரி இம்பார்ட்டன்ட் இன் தமிழ் பன்மடி பகுப்பு என்கிறோம். நெக்ஸ்ட், டியூரிங் அன்ஃபேவரபிள் கண்டிஷன். ஓகே, இஸ் த பெஸ்ட் எக்ஸாம்பிள். நெக்ஸ்ட் அனதர் ஒன் இம்பார்ட்டண்ட் எக்ஸாம்பிள் இஸ் அமீபா. ஸோ அமீபா டியூரிங் அன்ஃபேவரபிள் கண்டிஷன் டிட் எ மல்டிபிள் ஃபிஷன் கம்ப்ளீட் ரைட் பார்ட் டியூரிங் அன்ஃபேவரபிள் கண்டிஷன். அன்ஃபேவரபிள் அப்படின்னா சாதகமற்ற சூழல், அன்ஃபேவரபிள் என்னது சாதகமற்ற. ஸோ அன்ஃபேவரபிள்னா டெம்பரேச்சர் சடன்லி ஹை ஆர் சடன்லி டிக்ரீஸ்டு, டெம்பரேச்சர் திடீர்னு உயரும், டெம்பரேச்சர் திடீர்னு குறையும். அதே சமயத்தை பார்த்தீங்கன்னா ஃபுட் ஸ்கேர்சிட்டி, உணவு பற்றாக்குறை ஏற்படும் சரிங்களா. ஃபுட் ஸ்கேர்சிட்டி சரிங்களா. ஸோ லோ குவான்டிட்டி ஆஃப் ஃபுட்டு சரிங்களா, ரொம்ப குறைந்த அளவிலான ஃபுட்டு நம்மளுக்கு கிடைக்கும், இன்சஃபிஷியன்ட் சரிங்களா. இந்த மாதிரி கண்டிஷனை வந்து அன்ஃபேவரபிள் கண்டிஷன்னு சொல்லுவோம். ஸோ டியூரிங் அன்ஃபேவரபிள் கண்டிஷன் சச்சேஸ் இன்க்ரீஸ் ஆர் டிக்ரீஸ் இன் டெம்பரேச்சர், ஸ்கேர்சிட்டி ஆஃப் ஃபுட், ஓகே தேர் இஸ் நோ ஃபுட்டு. ஓகே, ஸோ அட் த டைம் த அமீபா, த வெல் நோன் எக்ஸாம்பிள் இஸ் அமீபா. அமீபா வித் ட்ரா இட்ஸ் சுடப்பொடியா. ஓகே, ஆல்ரெடி யூனோ சம்திங் அபவுட் அமீபா, அமீபா கண்டெயின் சுடோபோடியா. ஓகே, ஸோ அமீபா அட் த டைம் ஆஃப் ஃபேவரபிள் கண்டிஷன் இன்கேஸ் தி சர்ச் தேர் ஃபுட் ஆர் ஐடென்டிஃபை தேர் ஃபுட் இம்மிடியட்லி டெவலப் ஏ சுடோபோடியா. ஓகே, அமீபா வித் ட்ரா இட்ஸ் சுடோபோடியா. சுடோபோடியா மீன்ஸ் போலிக்கால்கள், பொய்க்கால்கள். ஓகே, அமீபா வந்து என்ன பண்ணுவோம்னா வித் ட்ரா இட் சுடோபோடியா அண்ட் செக்ரீட் த்ரீ லேயர்ட் ப்ரொடெக்டிவ் கைட்டினஸ் சிஸ்ட் வால் அரவுண்ட் இட் பிகம்ஸ் இன்ஆக்டிவ் சரிங்களா. இந்த மாதிரி அன்ஃபேவரபிள் கண்டிஷனில் அமீபா ஃபீல் வி நீடு மல்டிபிள் ஃபிஷன் மீன்ஸ் சரிங்களா. அன்ஃபேவரபிள் கண்டிஷன் சாதகமற்ற சூழ்நிலையில் அமீபா வந்து புதிய உயிர் உருவாக்கணும். ஸோ அதற்கு மல்டிபிள் ஃபிஷன் அப்படிங்கிற டெக்னிக்கை யூஸ் பண்ணிச்சுன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணும்னா அமீபா வித் ட்ரா தயர் சூடோபோடியா, தன்னுடைய சூடோபோடியாங்கிற போடியானால் லெக்னு சொல்லு, சூடோனா போய் பொய்க்கால்களை அந்த பாடியில் அமீபாவுடைய பாடிக்குள்ளே இழுத்துக்குது. தென் இம்மிடியேட்லி செக்ரீட் அடுத்து எதை உற்பத்தி பண்ணுதுன்னா த்ரீ லேயர் மூன்று அடுக்குகளை கொண்ட ஒரு புரொட்டக்டிவ் ஒரு பாதுகாப்புறை உருவாக்குறது சரிங்களா. அந்த த்ரீ லேயர்டு புரொட்டக்டிவ் கவரிங் இஸ் ஹார்டு,
நல்ல கெட்டியாக இருக்கும் சரிங்களா. ஸோ தேட் ப்ரொட்டக்டிங் த்ரீ லேயர்ட் ப்ரொட்டக்டிவ் கவரிங் மேட் ஆஃப் ஆஃப் கைட்டீன், கைட்டீன் என்ற பொருளால் ஆக்கப்பட்ட மூன்று அடுக்கு அந்த ப்ரொட்டக்டிவ் கவரிங் உருவாக்குது. ஸோ தேட் ப்ரொட்டக்டிவ் கவரிங் காமன்லி கார்டு சிஸ்ட், உரைன்னு சொல்லுவோம் சிஸ்ட். ஓகே சார், வாட் இஸ் தட் மீன் சிஸ்ட்? ஓகே, சிஸ்ட் இஸ் நத்திங் பட் இட் இஸ் எ த்ரீ லேயர்ட் ப்ரொட்டக்டிவ் கவரிங். ஸோ தேட் இஸ் செக்ரேட்டட் பை அமீபா. ஸோ திஸ் த்ரீ லேயர்ட் ப்ரொட்டக்டிவ் கவரிங் மேட் ஆஃப் ஆஃப் கைட்டீனியஸ் சப்ஸ்டன்ஸ். ஓகே, ஸோ ஒன்ஸ் த சிஸ்ட் இஸ் ஃபார்ம்டு ஆட்டோமேட்டிக்லி த அமீபா டேக் ரெஸ்ட் இன்சைடு த சிஸ்ட். ஓகே, பிகம் இன்ஆக்டிவ் சரிங்களா. ஸோ ஒரு டைம் அந்த த்ரீ லேயர்டு கைட்டின் கைட்டின் என்ற போல ஆக்கப்பட்ட அந்த சிஸ்ட் ஃபார்ம் ஆன பிற்பாடு ஸோ இந்த அமீபா உள்ள ரெஸ்ட் எடுக்கும், பேரண்ட் அமீபா ரெஸ்ட் எடுக்கும். ரெஸ்ட் எடுக்கிறத விட இன்ஆக்டிவ் செயலிழந்து விடுகிறது, ஸோ செயலற்று இருக்கும், இன்ஆக்டிவ் பேன் இருக்கும். ஓகே, பிகம் இன்ஆக்டிவ். ஸோ திஸ் ஃபினாமினஸ் கால்டு என்சிஸ்ட்மெண்ட் சரிங்களா. ஸோ இந்த ஃபினாமினா என்ன சொல்லுவோம், என்சிஸ்ட்மெண்ட்னு சொல்லுது த்ரீ மார்க். வாட் இஸ் என்சிஸ்ட்மெண்ட்? ஓகே, அது இதுலேருந்து எழுதணும் சரிங்களா, இதுலேருந்து எழுதுங்க த்ரீ மார்க். இதுலேருந்து சொன்னீங்க, இது வரைக்கும் எழுதணும். ஓகே, ஸோ இப்போ சிஸ்ட் இஸ் ஆக்சுவலி ஃபார்ம்டு. ஓகே, சிஸ்ட் இஸ் ஆக்சுவலி ஃபார்ம்டு. சிஸ்ட் இஸ் ஆக்சுவலி ஒன்ஸ் ஃபார்ம்டு ஆட்டோமேட்டிக்லி வென் த கண்டிஷன் இஸ் பிகம் ஃபேவரபிள். ஓகே, ஸோ அன்ஃபேவரபிள் கண்டிஷன் சாதகமற்ற சூழல் மாறியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் சீசன் இஸ் ஃபேவரபிள் கண்டிஷன். இப்போ சாதகமான சூழல் வந்துருச்சு, டெம்பரேச்சர் இஸ் ஆக்சுவலி நார்மல். ஓகே, ஃபுட் ஸ்கேர்சிட்டி இஸ் தேர் இஸ் நோ ஃபுட் ஸ்கேர்சிட்டி. ஸோ உணவு வந்து ரிச்சாக கிடைக்குது. ஸோ ஃபேவரபிள் கண்டிஷன் வந்தாச்சு. வென் த கண்டிஷன் பிகம் ஃபேவரபிள் த என்சிஸ்டர்டு அமீபா, அந்த உரையின் என்சிஸ்டர்னா என்சிஸ்டர் உரை, அந்த உரைக்கு உள்ளிருந்த அமீபாவானது டிவைட்ஸ் சரிங்களா, பிரிகிறது த்ரூ மல்டிபிள் ஃபிஷன். ஸோ விச் ஹவ் யூட்டிலைஸ் தி மல்டிபிள் ஃபிஷன் சரிங்களா. மல்டிபிள் ஃபிஷன் என்ற பலப்பிளவு முறையை பயன்படுத்தி அந்த உரைக்குள்ளே என்சிஸ்ட், அந்த உரைக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பேரண்ட் அமீபா டேக் தயர் டிவிஷன், தன்னுடைய டிவிஷனை தொடங்குது சரியா. ஸோ மல்டிபிள் ஃபிஷன் அண்டு ப்ரொடியூஸ். ஸோ ஏஸ் ஏ ரிசல்ட் இன் த ஒன்ஸ் த மல்டிபிள் ஃபிஷன் இஸ் கம்ப்ளீட்டட் இன் த என்சிஸ்டட் அமீபா ஃபைனலி ப்ரொடியூஸ் மெனி மைனூட் சரிங்களா. ஸோ அதுக்கடுத்து என்ன ப்ரொடியூஸ் ஆகும்னா அந்த பேரண்ட் அமீபாலேருந்து மெனி நிறையா மைனூட் சிறிய அமீபே, அமீபே கால்டு சூடோபோடியோஸ்போர் ஆர் அமீபுலே. வாட் இஸ் த நேம்? சூடோபோடியோஸ்போர் ஆர் அமீபுலே. திஸ் இஸ் த்ரீ மார்க். வாட் இஸ் அமீபுலே? This is three mark question, amoebule. Okay, so if the condition is favor, automatically insisted amoeba begin their multiple fission. As a result of the multiple fission, finally the parent amoeba produces many minute daughter amoebae. It is called, that amoebae is called what? Pseudopodiospore or amoebule. Okay. So finally, once the amoebule actually formed, the cyst wall absorbed. ஓகே, ஸோ ஃபைனலி சிஸ்ட் வால். ஓகே, ஸோ அந்த பேரண்ட் அமீபா உள்ளிருந்து இருக்கக்கூடிய அந்த யங் அமீபா இருக்கு இல்லையா, அதை சுற்றி சிஸ்ட் இருக்கலையும் உரை, அந்த சிஸ்ட் என்ன பண்ணும்னா, ஓகே சிஸ்ட் வால் தட் சிஸ்ட் அந்த உரை என்ன பண்ணும்னா அப்சர்வ் வாட்டர், நிறைய வாட்டர் அப்சர்வ் பண்ணும். ஏன்னா அதெல்லாம் தண்ணிக்குள்ள அதிகமாக இருக்கும், வாட்டரில் வாழக்கூடிய உயிரினங்கள் தான். ஸோ அந்த வாட்டர் அப்சர்வ் பண்ண சிஸ்ட் உருவாகி உறிஞ்சிட்டு ரெண்டா அந்த வாட்டர் உள்ளே வந்த உடனே என்ன ஆயிரு, பல்ஸ் ஆயிரு, இந்த சிஸ்ட் பல்ஸ் ஆகி பர்ஸ்ட் ஆயிரு, வெடிச்சிரும் அல்லது செதஞ்சிரும். ஸோ அப்போ அந்த மேலே இருக்கிற அந்த உரை வந்து செதஞ்சு விற்பாடு உள்ளே இருக்கக்கூடிய இன்சைடு இருக்கக்கூடிய அந்த யங் அமீபாவில் வெளியே வந்துடும். ஓகே, இப்போ ஸோ த சிஸ்ட் வால் அப்சர்வ் வாட்டர், அப்சர்வ்னு உறிஞ்சல், வாட்டர் உறிஞ்சிக்குது அண்டு பிரேக் ஆஃப் சரிங்களா. ஸோ ரெண்டாவது உறிஞ்சு விற்பாடு அந்த அந்த அவுட்டர் கவரிங் இருக்குன்னே அதில் என்ன பிரேக் உடஞ்சு விடுகிறது, பிரேக்ஸ் ஆஃப் லிபரேட்டிங் த யங் ஒன்ஸ். ஓகே, யங் சூடோஸ்போடியோஸ்போர், யங் அமீபா ஆர் சூடோஸ்போடியோஸ்போர் உள்ளிருந்து வெளியே வருது. ஸோ ஈச் வித் ஏ ஃபைன் சூடோபோடியா. ஸோ அந்த வெளியே வந்த யங் அமீபா அத்தனையிலையுமே அந்த சூடோஸ்போடியோஸ்போரில் பார்த்தீங்கன்னா ஹேவிங் ஃபைன் நல்ல சூடோபோடியா இருக்கு, போலிக்கால்கள் இருக்கும். ஸோ த ஃபீட், அது மறுபடியும் அந்த சூடோஸ்போடியோஸ்போர் என்ன பண்ணுது, யங் அமீபா ஃபீடு சாப்பிடுது அண்டு குரோ ரேபிட்லி சரிங்களா, ரொம்ப வேகமாக வளருது டு லீடு இண்டிபெண்டன்ட் லைஃப், அதுக்கடுத்தது ஒரு தனிப்பட்ட சுந்தரமான வாழ்க்கையை தொடங்குகிறது. ஓகே, ஸோ திஸ் கண்டிஷன் இஸ் கால்ட் வாட், மல்டிபிள் ஃபிஷன் இன் அமீபா. ஆக்சுவலி ஃபைவ் மார்க் கொஸ்டின். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சி த பிக்சர். ஓகே, திஸ் இஸ் மல்டிபிள் ஃபிஷன் இன் அமீபா.
this is actually a three cyst, three layered cyst wall. So this is one layer, this is second layer, this is third layer. So this third layer actually formed of chitinous substance. Okay, this is called encystment. So after that, inside we could see that nucleus is actually found. Inside what? Nucleus is found. This is nucleus. Okay, so around the nucleus, cytoplasm actually present. Okay, so this is cyst amoeba. So this cyst amoeba move to next stage. So next stage here, daughter nuclear formation. Okay, so the nucleus is divided. So lot of small minute nucleus, isn't it, formed. Nucleus formed, and also what are that present? So cyst are also formed. Finally, so each nucleus, daughter nucleus developed as pseudospodiospore. Okay, சரிங்களா? அப்ப என்ன அது அந்த ஒவ்வொரு நியூக்ளியஸை சுற்றியும் ஸோ சைட்டோபிளாசமில் இணைஞ்சு சூடோஸ்போடியோஸ்போர் யங் அமீவாக மாறிடுச்சு உள் பக்கம். இதில் இந்த இதுக்கு உள்ள யங் நியூக்ளியஸ் சரிங்களா உருவாயிருக்குல்ல டாட்டர் நியூக்ளியே, இது ஃபார்மாக வந்து இந்த நியூக்ளியஸில் வந்து மல்டிபிள் ஃபிஷன் நடந்ததுனால ஸோ இந்த நியூக்ளியஸ் வந்து சரிங்களா சச் கைண்ட் ஆஃப் மைனூட் ஃப்ராக்மெண்ட்டாக மாறிக்குது சரிங்களா. ஸோ இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா என்ன ஆயிரும், சூடோஸ்போடியோஸ்போர் ஃபார்ம் ஆகிருக்கும். ஸோ சூடோஸ்போடியோஸ்போர் என்ன ஆயிரும், ஃபார்ம் ஆன உடனே இந்த அவுட்டர் கவரிங் இருக்குல்ல கைட்டினஸ் கவரிங் இது ரப்சர் ஆயிரும் உடஞ்சி. ஸோ உள்ளிருந்து என்ன வந்துடும், யங் அமீபா. ஓகே, ஸோ இது வந்து என்னது நம்மளுக்கு வந்து சிஸ்ட், இது வந்து உள்ளே என்ன பண்ணு வாட்டரை உள்ளே உறிஞ்சு சரிங்களா, வாட்டரை உள்ளே உறிஞ்சிடு, வாட்டரை உள்ளே உறிஞ்சிட்டு அப்புறம்டா இப்படியே பல்ஜ் ஆயிரு, பல்ஜ் ஆனப்படி இது போகிற அப்படியே ரப்சர் ஆயிரு, இவரை உடஞ்சிரு. ஸோ உடஞ்சதுக்கு பின்னாடி ஸோ திஸ் போ சூடோஸ்போடியஸ் போய் ரிலீஸ் இன்ட்டு அமீபா, ஓனர் அமீபாவை மாறிடு பார்த்தீங்களா. ஸோ திஸ் இஸ் வாட் டயக்ராம் ஆஃப் அமீபா மல்டிபிள் ஃபிஷன். ஓகே, திஸ் இஸ் ஆக்சுவலி ஃபைவ் மார்க் கொஸ்டின் எலாங்க் டயக்ராம். சம்டைம் டயக்ராம் ஹேஸ் த்ரீ மார்க் ஒரு டூ மார்க். ஓகே, ஸோ இன் கேஸ் எக்ஸ்பெக்ட் ஃபைவ் மார்க். ஓகே, ஸோ மல்டிபிள் ஃபிஷன் இன் அமீபா இஸ் ஆக்சுவலி கம்ப்ளீட்டட். நெக்ஸ்ட் ஹெட்டிங் இஸ் ஸ்டோபலேஷன். ஓகே, நெக்ஸ்ட் ஹெட்டிங் இஸ் வாட் ஸ்டோபலேஷன். நெக்ஸ்ட் ஹெட்டிங் இஸ் வாட் ஸ்டோபலேஷன். ஓகே, ஸ்டோபைலா ஆக்கம்னு தமிழில் சொல்லுவோம். Strobilus means strobila ஆக்கம். In some metazoan animals, சில பழசில் உயிரிகளில் ஸ்பெஷல் டைப் ஆஃப் டிரான்ஸ்ஃபர் ஃபிஷன், ஸ்பெஷல் டைப்னா ஒரு சிறப்பான கிடைமட்ட பிளவு சரிங்களா, கிடைமட்ட பிளவு டிரான்ஸ்ஃபர்ஸ் அப்படின்னா இது ஒரு ஆர்கானிசம்னா இது இப்படி பிளான், அதாவது அந்த டிவிஷன் பிளான் இப்படி சரிங்களா, ஒன் ஆங்கிலேருந்து இன்னொரு ஆங்கிளுக்கு போச்சுன்னா இது கிடைமட்டம். ஓகே, டிரான்ஸ்ஃபர் சொல்லுவோம். இன்கேஸ் த மிட்லைன் ஃபிஷன் லைன் பிளான் பிகின் ஃப்ரம் அப்பர் டு லோயர், மேலேருந்து கீழே வந்துச்சுன்னா லாங்கிடியூடியல்னு சொல்லுவோம். ஓகே, ஸோ அவர் ஏரியா இஸ் டிரான்ஸ்வர்ஸ். ஓகே, ஸோ இன் டிரான்ஸ்வர்ஸ் ஃபிஷன் ஸோ த பிளான் ஸ்டார்ட் ஃப்ரம் ஒன் ஏங்கிட்ட. ஓகே, ஸோ இன் டிரான்ஸ்வர்ஸ் ஆக்சஸ். ஓகே, ஸோ இன் சம் மெட்டாசோவன் அனிமல்ஸ் ஏ ஸ்பெஷல் டைப் ஆஃப் டிரான்ஸ்வர் ஃபிஷன் கால் ஸ்டோபிலேஷன். சில மெட்டாசோவனில் ஒரு சிறப்பான கிடைமட்ட பிளவு நடக்குது, அது பேர் ஸ்டோபிலேஷன். ஓகே, ஸோ இன் சம் மெட்டாசோவன் அனிமல் ஏ ஸ்பெஷல் டைப் ஆஃப் டிரான்ஸ்வர் ஃபிஷன், ஒரு சிறப்பான ஃபிஷன் ஒரு பிளவு நடைபெறுகிறது, அது பேர் ஸ்டோபிலேஷன் சொல்லுவோம். அக்கர்ஸ் ஓகே, ஸோ இந்த இன் திஸ் ப்ராசஸ், இந்த ப்ராசஸில் ஸ்டோபிலேஷன் செவரல் டிரான்ஸ்ஃபர் ஃபிஷன் அக்கர் டைம் சைமல்டேனியஸ்லி. ஸோ இதில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டோபிலேஷன் ப்ராசஸில், இந்த ஸ்டோபிலேஷன் ப்ராசஸில் எந்தெந்த அனிமல்ஸ் எந்தெந்த ஆர்கானிஸ் இன்வால்வ் ஆகுதோ அதில் ஃபஸ்ட்டு பர்சன் இன் திஸ் ப்ராசஸ் இந்த ஸ்டோபிலேஷன் ப்ராசஸில் செவரல் டிரான்ஸ்ஃபர் ஃபிஷன் நிறைய கிடைமட்ட பிளவு அக்கர் சைமல்டேனியஸ்லி ஒரே டைமில் நடைபெறுகிறது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக கிவ்ஸ் ரைஸ் டு நம்பர் ஆஃப் இண்டிவிஜுவல்ஸ் விஸ் ஆஃபன். ஓகே, ஸோ நம்பர் ஆஃப் இண்டிவிஜுவல்ஸ் வந்து அதிகரிக்கிறது. ஸோ ஒரு ஆர்கானிசத்தில் ஸ்டோபிலேஷன் ப்ராசஸ் நடக்குதுன்னா அதில் நிறைய டிரான்ஸ்ஃபர் ஃபிஷன் நடக்குது, அந்த டிரான்ஸ்ஃபர் ஃபிஷன்னால் நிறைய சேம் சிமிலர் அளவு இருக்கக்கூடிய டாட்டர் வந்து நிறையா ப்ரொடியூஸாது. ஸோ இங்கே ஒரே டைமில் ப்ரொடியூஸ் ஆகுது. ஸோ அந்த ஆனால் அந்த இண்டிவிஜுவல்ஸ் எல்லாமே விச் ஆஃபன் டூ நாட் செப்பரேட் இம்மிடியட்லி ஃப்ரம் த ஈச் அதர் சரிங்களா. இப்போ அந்த நிறைய டாட்டர் இண்டிவிஜுவல் ஃபார்ம் ஆச்சு, ஆனால் அந்த டாட்டர் இண்டிவிஜுவல்ஸ் வந்து அந்த ஸ்டோபிலேஷன் ப்ராசஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆக வரைக்கும் பேரண்ட்டுடைய பாடியிலேயே ஒட்டி இருக்குமா
சரிங்களா, டு நாட் செப்பரேட், சரிங்களா, பிரிவதில்லை. எதுலேருந்து? பேரண்ட் பாடியிலேருந்து பிரிவதில்லை. இம்மிடியேட் உடனடியாக பிரிவதில்லை. ஓகே, ஒன்று கொண்டு பிரியாது, பேரண்ட் பாடியிலே ஒட்டி இருக்கும். ஸோ ஸ்டெபிலேஷன் ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆச்சுன்னு ஆட்டோமேட்டிக்கான ஆயிரு, வெளியே வந்துடும். நெக்ஸ்ட் அனதர் ஒன் இஸ் பெஸ்ட் எக்ஸாம்பிள் அரிலியா. பெஸ்ட் எக்ஸாம்பிள் இஸ் வாட்? அரிலியா. ஓகே, ஸோ பிளாஸ்மோடோமி இஸ் த டிவிஷன் ஆஃப் மல்டிடியூக்கேட் பேரண்ட்டு. நெக்ஸ்ட் அனதர் ஒன் த்ரீமர், வாட் இஸ் பிளாஸ்மோடோமி? This is 3 mark question. What is plasmotomy? So plasmotomy is nothing but division of multinucleated parent into many multinucleated daughter individuals. Okay, with the division of nuclei. அது என்ன சொல்றாங்க, plasmotomy என்ன சொல்றாங்கன்னா, அதாவது ஒரு ஆர்கானிசத்தில் நிறைய மல்டி நியூக்ளியஸ், லாட் ஆஃப் நியூக்ளியஸ் இருக்கும், நிறைய நியூக்ளியஸ் இருக்கும். அந்த நியூக்ளியஸ் எல்லாம் டிவைட் ஆகி அதே மாதிரி யங் ஒன்றை ஃபார்ம் பண்ணுது. யங் ஒன்லி மல்டி நியூக்ளியஸ் இருக்குதாம்மா, இல்லை மல்டி நியூக்ளியேட்டட் சிங்கிள் பேரண்ட் செல் டிவைடன்ட்டு மல்டி நியூக்ளியேட்டட் டாட்டர் செல், சரிங்களா? சரிங்களா, பல உட்கருக்களை பல நியூக்ளியஸை கொண்ட ஒரு பேரண்ட் பாடி டிவைட் ஆகி அதே பல நியூக்ளியஸை கொண்ட டாட்டர் செல்களை உருவாக்குகிறது. ஸோ திஸ் process is called, this phenomenon is called plasmotomy. Note panninga. So plasmotomy is the division of multinucleated parent into, seringla pala nucleus ay konda parent, single parent adu, ore parent la pala nucleus irukum, indha mara pala nucleus ay konda parent vandu divina division adu, division into many multinucleated daughter individuals, seringla enna adu? So adhe mara pala nucleus ay konda டாட்டர் இண்டிவிஜுவல ஃபார்ம் பண்ணுது. ஸோ அப்போ அங்கே வித் டிவிஷன் ஆஃப் நியூக்ளியஸ், ஸோ உள்ளே வந்து நியூக்ளியஸ் கண்டினியூ டிவைட் ஆகிட்டு இருக்கும். ஓகே, ஸோ அப்போ பிளாஸ்மோட்டோமிஸ் நத்திங் பட் த டிவிஷன் ஆஃப் மல்டி நியூக்ளியேட்டட் சிங்கிள் பேரண்ட்டு மெனி மல்டி நியூக்ளியேட்டட் பல நியூக்ளியஸை கொண்ட டாட்டர் சே இண்டிவிஜுவல ஃபார்ம் பண்ணுது. ஸோ உள்ளே என்ன நடக்கும், பேரண்ட் பாடியில் வித் டிவிஷன் ஆஃப் நியூக்ளியேட் நியூக்ளியஸ் டிவிஷன் ஆகிட்டு இருக்கும். ஸோ த நியூக்ளியார் டிவிஷன் அக்கர், ஓகே, லேட்டர் மேட் நார்மல் நம்பர் ஆஃப் நியூக்ளியே, சரிங்களா? ஸோ இந்த நியூக்ளியோர் டிவிஷன் கண்டினியூ நடந்துட்டே இருக்கிறனால நார்மல் நம்பர் ஆஃப் மெயின்டைனியே நார்மல் நம்பர் ஆஃப் நியூக்ளியே. ஸோ அப்படி டிவைட் ஆகிறதுனால ஒரு சாதாரண அளவில் எவ்வளோ நியூக்ளியஸ் இருக்குன்னு அது அப்படியே உள்ள பாதுகாக்கப்படுகிறது அப்படிங்கிறாங்க. ஸோ பிளாஸ்மோடோமி அக்கரின் ஒப்பாலினா பீலோ மிக்ஸா, வெரி வெரி இம்பார்ட்டண்ட் ஒன் மார்க் கொஷின். ஓகே, ஸோ ஒப்பாலினா பீலோ மிக்ஸா. ஸோ பீலோ மிக்ஸா இட் இஸ் எ கைண்ட் ஆஃப் லார்ஜ் அமீபா, கெயின்ட் அமீபா, ராட்சத அமீபான்னு சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? ராட்சத அமீபான்னு நம்ம சொல்லுவோம், ராட்சத அமீபான்னு அதை சொல்லுவோம், கெயின்ட் அமீபா. ஓகே, ஸோ ஒப்பாலினா பீலோ மிக்ஸா இஸ் த பெஸ்ட் எக்ஸாம்பிள் டு பிளாஸ்மோடோமி. ஓகே, ஸோ ஹியர் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் மூவ் டு த பிளாஸ்மோடோமி. ஸோ ஒன்ஸ் அகைன் ஸ்டீ த ஸ்டெபிலைசேஷன் டயக்ராம். ஓகே, திஸ் இஸ் ஸ்டெபிலைசேஷன். ஸோ ஸ்டெபிலைசேஷன் இன் அரிலியா. ஓகே, ஸ்டொபைலாக்கும் அரிலியாவில் எப்படி ஸ்டொபைலாக்க நடைபெறும் பாருங்க. ஸோ திஸ் இஸ் யங் ஸ்டொபைலா, இளம் ஸ்டொபைலான்னு சொல்லுவோம். அரிலியா யங், ஐ மீன் யங் அரிலியா, சரிங்களா? ஸோ இதில் இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து நிறைய பார்ட்ஸ் இல்லை, சரிங்களா? ஸோ திஸ் டெண்டக்கல்ஸ் சென்சிட்டிவ் பார்ட், ஏபிள் டு டிடெக்ட் சென்சஸ் இன் த என்வாயர்மெண்ட். ஸோ இது வந்து செக்மெண்டட் பாடி. ஸோ இது வந்து இது, ஸோ இதே வந்து மெச்சூரா மாதிரி அடல்ட் ஸ்டொபைலா. ஸோ திஸ் ஸ்டொபைலா, சரிங்களா? இந்த ஸ்டொபைலா வந்து, அதாவது இந்த அரிலியா வந்து கொஞ்சம் மெச்சூர் ஆகிடுச்சுனா, அடல்ட்டாக மாறிடுச்சுன்னா இதில் எவ்வளோ சேஞ்சஸ் ஆயிருக்குன்னு பாருங்கள். லாட் ஆஃப் சேஞ்சஸ். ஸோ டெண்டக்கிள்ஸ் ஆல்சோ ஃபவுண்டு அப்பர் ரீஜியன், தென் ஃபாலோட் பை மவுத் இஸ் ஃபவுண்ட் இன் த மவுத், மவுத் இஸ் ஃபாலோட் பை மேனுபிரியம், மேனுபிரியம். ஸோ மேனுபிரியம் இஸ் ஃபாலோட் பை எஃப்ஐரே பட்டிங், எஃப்ஐரே பட்டிங். ஸோ எஃப்ஐரே பட்டிங் தென் கீழ் ஸ்டால்க் தண்டு பகுதி, அண்ட் அட்கசிவ் டிஸ்கில் ஒட்டும் தட்டு பகுதி ஸ்டோலன் ஓடுதண்டு, சரிங்களா? இதெல்லாம் இருக்குது பாருங்க. ஆனால் தேர் இஸ் நோ எக்ஸ்ட்ரா டிஃப்ரென்ஸ் இன் யங் ஸ்டோபல், யங் ஸ்டோபல் இந்த மாதிரில வெறும் செக்மெண்ட் மட்டும் தான் இருக்குது. ஆனால் இது அடல்ட்டாக மாதிரி இவ்வளோ சேஞ்சஸ் நடக்குது, மவுத் ஃபார்ம் ஆகுது, மேனிபிரியம் இருக்குது, எஃப்ஐரே பட்டிங் இருக்குது. ஸோ இன் லோயர் ரீஜன் கண்டெயின் ஸ்டாக் தென் ஃபாலோட் பை அட்கசிவ் டிஸ்க் ஸ்டோலன், இதெல்லாம் இருக்குது, சரிங்களா? ஸோ இதில் பாருங்கள் அடுத்தது, சரிங்களா? வீ கேன் சீ த எஃப்ஐரே சைடு வியூ, பக்கவாட்டில் பார்க்கலாம் இங்கே பாருங்கள். ஸோ திஸ் கண்டெயின் மவுத், சரிங்க? ஸோ திஸ் ஏரியா மவுத், மவுத். ஸோ ஜஸ்ட் எபோவ் த மவுத் மேனுபிரியம் ஆக்சுவலி ஃபவுண்டு. ஓகே, நெக்ஸ்ட் எஃப்ஐரே, இயர்லி எஃப்ஐரே, சரிங்களா? இளம் எஃப்ஐரே வியூ எப்படின்னு பார்க்கலாம். எஃப்ஐரே
இருக்குங்களா எஃப்ஆர்ஏ இதோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குன்னு பாருங்க இதான் யங் எஃப்ஆர்ஏ கிளி ஆனால் வந்து யங்கில் அந்த இல்லை அடல்ட்ல மட்டும் எஃப்ஆர்ஏக்கு அந்த எஃப்ஆர்ஏ வந்து இயர்லி ஸ்டேஜில் எப்படி இருக்குன்னு பாருங்க ஸோ ஹியர் பெர்ரேடியல் கெனால் இந்த இடத்துல பெர்ரேடியல் கெனால் திஸ் இஸ் பெர்ரேடியல் கெனால் ஸோ பிலோ த பெர்ரேடியல் கெனால் மவுத் இஸ் லொக்கேட்டட் ஸோ சென்ஸ் ஆர்கன் உணர்ச்சி உறுப்பு இருக்குது சென்ஸ் ஆர்கன் ஆல்சோ ஃபவுண்ட் ஸோ திஸ் இஸ் மேனுபிரியம் ஸோ பிலோ த மவுத் ஸோ மேனுபிரியம் ஃபவுண்ட் ஸோ பைஃபுட் ஆம் இருக்கதுப்பு கை இருக்கதுப்பு ஆம்ஸ் இருக்குது பைஃபிட் ஆம்ஸ் மார்ஜினல் லேப்பட் மார்ஜினல் லேப்பட் ஸோ சென்டர் ரீஜன் இஸ் ஆக்சுவலி ஸ்டொமக்கு இன்டர்னல் ரேடியல் கனால் இன்டர்னல் ரேடியல் கனால் சரிங்களா ஸோ இன்டர்னல் ரேடியல் கனால்னா ஸோ அந்த இதுலேருந்து வரக்கூடியது ஆறுன்னு சொல்லுது இப்படி மேலேருந்து இப்படி கீழே வரும் இன்டர்னல் ரேடியல் கனால் ஸோ திஸ் பேசிக் டயக்ராம் டு அருளியா ஸ்டெபிலைசேஷன் ஓகே திஸ் டயக்ராம் ஆக்சுவலி எக்ஸ்பெக்ட் 3 மார்க் டயக்ராம் 2 மார்க் ஆர் 3 மார்க் சம்டைம்ஸ் திஸ் டயக்ராம் ஆல்சோ 3 மார்க் திஸ் டயக்ராம் ஆல்சோ 3 மார்க் ஆர் 2 மார்க் ஓகே ஃபஸ்ட் ஆஃப் ஆல் யூ ஷுட் ட்ரா த டயக்ராம் டு கெயின் மோர் நாலேஜ் ஓகே ஸோ நெக்ஸ்ட் ஹெட்டிங் இஸ் ஸ்போருலேஷன் ஸ்போர்கள் உருவாக்கம் சரிங்களா அப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தது மல்டிபிள் ஃபிஷன் அமீபாவில் பார்த்தோம் ஸ்டெபிலைசேஷன் அருளியாவில் பார்த்தோம் பிளாஸ்மோட்டோமி சில ஆர்கானிஸில் பார்த்தோம் இப்போ நெக்ஸ்ட் இம்பார்ட்டண்ட் மெயின் ஏசெக்சுவல் ரீப்ரொடக்ஷன் இஸ் ஸ்போருலேஷன் ஸ்போர்கள் உருவாக்கம் ஓகே ஸோ திஸ் கைண்ட் ஆஃப் ஸ்போருலேஷன் ப்ராசஸ் ஹிட் இன் அமீபா அமீபாவில் தான் இந்த ஸ்போர்லேஷன் வந்து ரொம்ப ஃபேமஸ் சரிங்களா ஸோ அமீபாவில் வந்து பைனரி ஃபிஷனும் நடக்குது மல்டிபிள் ஃபிஷனும் நடக்குது ஸோ இன்கேஸ் மல்டிபிள் ஃபிஷன் இஸ் நாட் ஃபிட் சரியாக அமையலை ஃபிட் ஆகலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்லி டூயிங் அனதர் கைண்ட் ஆஃப் ஏசெக்சுவல் ரீப்ரொடக்ஷன் இஸ் ஸ்போர்லேஷன் ஸ்போர்கள் உருவாக்கம் ஸோ இந்த ஸ்போர்கள் உருவாக்கத்தில் சரிங்களா சிஸ்ட் வந்து ஃபார்ம் ஆகுது இதுதான் மெயின் கான்செப்ட் சிஸ்ட் டஸ் நாட் ஃபார்ம்டு சிஸ்ட் உருவாகாது பாருங்கள் கம் டு ஸ்போர்லேஷன் ஸோ இன் டியூரிங் அன்ஃபேவரபிள் கண்டிஷன் ஓகே அமீபா மல்டிப்ளை பை அமீபா எப்படி டிவைட் ஆகுது பார்த்தீங்கன்னா ஸ்போர்லேஷன் அப்படின்னா ஸ்போர்கள் உருவாக்கத்து வழியே என்ன அது அமீபா வந்து மல்டிப்ளை ஆகுது அன்ஃபேவரபிள் கண்டிஷன் தான் சரிங்களா அன்ஃபேவரபிள் சாதகமற்ற சூழ்நிலை நடக்குது வித்தவுட் என்சிஸ்மெண்ட் உரை உருவாவதில்லை வித்தவுட் என்சிஸ்மெண்ட் உரை ஆவது இல்லை மல்டிப்ளை ஸ்போர்லேஷன் வித்தவுட் என்சிஸ்மெண்ட் சரிங்களா ஸோ அன்ஃபேவரபிள் கண்டிஷனில் அமீபா என்னது மல்டிப்ளை அமீபா வந்து பெருகிறது சரிங்களா அந்த ப்ராசஸ் பேர் ஸ்போர்லேஷன் ஆனால் இங்கே வந்து என்சிஸ்ட்மெண்ட்டு கிடையாது உரைகள் உருவாவது கிடையாது சரிங்களா இது ஒரு மெத்தட் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மெத்தடில் அதாவது மல்டிபிள் ஃபிஷனில் அன்ஃபேவரபிள் கண்டிஷனாக இருந்தாலும் ஸோ அந்த பேரண்ட் அமீபா தன்னை சுற்றி வந்து என்சிஸ்ட்மெண்ட் உரை உருவாச்சு சிஸ்ட் உருவாச்சு ஆனால் இதுவும் வந்து அன்ஃபேவரபிள் கண்டிஷன் தான் இது ஏசெக்சுவல் தான் இந்த ஸ்போர்லேஷனில் இது சேம் ப்ராசஸ் மல்டிபிள் ஃபிஷன் நடக்குது ஆனால் சிஸ்ட் ஃபார்ம் ஆகுதில்லை கம்ப்ளீட் பார்ட் ஓகே ஹியர் ஃபஸ்ட் நியூக்ளியஸ் பிரேக் டு செவரல் ஃப்ராக்மெண்ட் ஓகே ஸோ இந்த பேரண்ட் அமீபாவில் இந்த ஸ்போர்லேஷன் ப்ராசஸ் நடக்கிறப்போ ஃபஸ்ட் நியூக்ளியஸ் பிரேக் இன்ட்டு செவரல் ஸ்மால் ஃப்ராக்மெண்ட் ஃபஸ்ட்டு நியூக்ளியஸ்னால் அது பல ஃப்ராக்மெண்ட்டாக உடைகிறது அல்லது குரோமோட்டின் பிளாக் சரிங்களா குரோமோசோம் துண்டுகளாக பிரிகிறது ஸோ நியூக்ளியஸ் பிரேக் இன்ட்டு செவரல் ஸ்மால் ஃப்ராக்மெண்ட் ஆர் குரோமாட்டின் பிளாக் குரோமாட்டின்ங்கிறது நிறையா குரோமோசோம் சேர்ந்தது சரிங்களா ஸோ ஃபியூ 1 or 2 குரோமோசோம் கண்டன்ஸ் டு ஃபார்ம் குரோமாட்டின் சரிங்களா நிறையா குரோமோசோம் சற்று குறுக்கமானது வருவார் குரோமாட்டின்னு சொல்லுவாங்க ஸோ நியூக்ளியஸ் பிரேக் இன்ட்டு செவரல் ஸ்மால் ஃப்ராக்மெண்ட் ஸோ அந்த உள்ளுக்கு பேரண்ட்னுடைய எந்த அமீபா வந்து ஸ்போர்லேஷன் நடத்ததோ அந்த அனிமலை ஃபஸ்ட்டு என்ன நடக்கும் நியூக்ளியஸ் வந்து சின்ன சின்ன ஃப்ராக்மெண்ட்டாக உடையுது சரிங்களா ஸோ அல்லது குரோமாட்டின் ஸோ கண்டென்ஸ் ஆகுது அதாவது இந்த குரோமோசோம் வந்து கண்டென்ஸ் ஆகுது ஈச் ஃப்ராக்மெண்ட் டெவலப்ஸ் இன்ட்டு நியூக்ளியார் மெம்பரேன் அந்த ஃபார்மான ஸ்மால் ஃப்ராக்மெண்ட் அல்லது குரோமாட்டின் பிளாக்கை சுற்றி என்னாகும் நியூக்ளியார் மெம்பரேன் நியூக்ளியர்னா சரி நியூக்ளியார் சவ் உருவாகிறது ஸோ
become surrounded by a cytoplasm. First pathina nucleus vidadu nucleus vandu protect pandrakku enna uruvaagirathu nuclear membrane encircle aagudhu nuclear cell uruvaagirathu seringala adukaduthu pathina and nuclear cell suttiyum surrounded by cytoplasm nucleus paadhaagirukku nuclear membrane paadhaagirukku cytoplasm sutti varigirathu cytoplasm surround pannudhu okay so அதுக்கடுத்து ஃபைனல் டெவலப் இய ஸ்போர் ஃபைனலி ஒரு ஸ்போர் ஸ்போர்களை உருவாக்குகிறது ஸோ டெவலப் இய ஸ்போர் சரிங்களா அரவுண்ட் த அரவுண்ட் இட் ஸோ அதுக்கடுத்து ஸ்போர் உருவாக்குது ஃபஸ்ட்டு நியூக்ளியஸ் பல துண்டுகளாக உடைகிறது ஸோ அதை சுற்றி நியூக்ளியர் மெம்பரின் ஃபார்ம் ஆகுது அந்த அல்லது குரோமாட்டின் அல்லது நியூக்ளியஸ் ரெண்டுமே டிவைட் ஆகுது ரெண்டு ஒன்று தான் ஸோ நியூக்ளியஸ் சுற்றி வந்து நியூக்ளியர் மெம்பரின் ஃபார்ம் ஆகுது நியூக்ளியர் மெம்பரினை சுற்றி சைட்டோபிளாஸ் ஃபார்ம் ஆகுது ஃபைனலி ஸோ தோஸ் கைண்ட் ஆஃப் ஆர்கனைசேஷன் டெவலப் இயர் ஸ்போர் ஸ்போர்கள் உருவாக்குது சரிங்களா ஸோ ஸ்போர் வந்து உருவாயிடுச்சு ஸோ ஃபேவரபிள் கண்டிஷன் வேன் த கண்டிஷன் பிகம் ஃபேவரபிள் கண்டிஷன் வந்து ஃபேவரபிளாக இருந்துச்சுன்னா பேரண்ட் பாடி டிஸ்இன்டகிரேட் அந்த பேரண்ட்னுடைய உடம்பு என்னாது சிதைகிறது சரிங்களா சிதைஞ்சு அண்ட் ஸ்போர்ஸ் லிபரேட்டட் சரிங்களா அந்த பேரண்ட் பாடிக்குலேருந்து அந்த புதுசாக ஃபார்ம் ஆன ஸ்போர் இருக்கும் இல்லையா அது வெளிவருகிறது ஸோ ஈச் கேச்சிங் இன்ட் அது என்னவா பொறிக்கப்படுகிறது கேச்சிங் இன்ட் எங்கமிபா ஸோ அந்த உள்ளக்கூடிய ஸ்போர்ஸ் எல்லாம் பொறிந்து அந்த உள்ள இருக்கக்கூடிய பேரண்ட் பாடிக்கில் ஸ்போர் இருக்குது ஸ்போருக்குள்ளே அமீபா இருக்கும் சரிங்களா அப்போ ஃபஸ்ட்டு பேரண்ட் பாடி ரப்சர் ஆகுது உடையுது ஓகே சரிங்களா அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்கூடிய ஸ்போர் வெளியேறது ஸ்போர் என்ன ஆயிரும் கேட்ச் பொறிந்து சிதைகிறது அப்போ உள்ளுக்கிற அந்த ஃபேஸ் ஷூட்டு அதாவது உள்ளிருந்த வெல் ப்ரொடெக்டர் அந்த அமீபா வெளியே வந்து ஸ்டார்ட் தி இண்டிவிஜுவலை ஓகே ஸோ திஸ் இஸ் வாட் ஸ்போரிலேஷன் ஓகே திஸ் இஸ் வாட் ஸ்போரிலேஷன் ப்ராசஸ் இன் அமீபா ஸ்டூடெண்ட்ஸ் சீ த பிக்சர் this is what sporulation in amoeba amoeba vil uruvaakkoodiya sporulaikam sporugal eppadi uruvaana paarenga so this is entire amoeba so this is chromatin block that means nucleus fragments chromatin chromatina chromosome alla onnu sendirundhuchuna chromatin solluv so this is entire individuals chromatin block this is nucleus okay so this entire structure is well protected by cytoplasm okay so this structure move to next process சரிங்களா இந்த ஸ்ட்ரக்சர் அடுத்த நேஜுக்கு போகுது ஸோ நியூக்ளியர் மெம்பரேன் டிஸ்இன்டகிரேட் ஃபஸ்ட் இந்த நியூக்ளியர் மெம்பரேன் வந்து காணாமல் போயிட்டு சிதைகிறது ஸோ நியூக்ளியர் இருக்குல்ல இங்கே நியூக்ளியர் இருக்குது இந்த ஸ்டேஜ் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகுது ஸோ இந்த ஸ்டேஜ் நிறைய ஸ்போர்கள் உருவாயிருக்கா திஸ் இஸ் பேரண்ட் பாடி இது வந்து பேரண்ட் பாடி சரிங்களா ஸோ இது வந்து என்னது ஸ்போர் என்ன சொல்லுவோம் ஸ்போர் திஸ் இஸ் ஆக்சுவலி ஸ்போர் ஸ்போர் உருவாயிடுச்சிங்களா ஸோ இந்த ஸ்போர் வந்து என்ன ஆயிரும் ஃபைனலாக ஸோ திஸ் அமீபா அவுட்டர் கவரிங் டிஸ்இன்டகிரேட் பேரண்ட் அமீபா இந்த வெளி கவரிங் இருக்கு இல்லையா இது வந்து என்ன ஆயிரும் இந்த கவரிங் வந்து செதஞ்சிடும் டிஸ்இன்டகிரேட் ஆயிரும் உடஞ்ச உடனே ஸ்போர்ட்ஸ் லிபரேட்டட் ஸ்போர்ட்ஸில் வெளியே வந்துடும் ஸோ தேட் ஸ்போர் இஸ் வாட் திஸ் இஸ் இதுதான் வந்து அந்த ஸ்போர்ஸ் சரிங்களா அப்போ அந்த ஸ்போர்னுடைய கேஸ் பாருங்கள் ஸ்போர் கேஸ் ஸ்போர் கேஸ்னால் உரை பாதுகாப்பு உரை சென்ட்ரல் நியூக்ளியஸ் இருக்கும் இல்லையா சென்ட்ரல் நியூக்ளியஸ் அதை சுற்றி சைட்டோபிளாஸ் இருக்குது பாரு இங்கே பாருங்க இப்போ வந்து அந்த ஸ்போர் கேஸ் வந்து ரப்சர் ஆகிடுச்சிது ஸ்போர் கேஸ் ரப்சர் ஸோ அந்த ஸ்போர்களை அந்த உள்ளிருந்த அமீபாவை உள்ளே வச்சுட்டு இருந்த அந்த ஸ்போர் வந்து ரப்சர் ஆகிடுச்சு ஸோ யங் அமீபா வந்து வெளியே வந்துருச்சு யங் அமீபா என்னாச்சுங்க வெளியே வந்துருச்சு யங் அமீபா அவுட் ஸோ சென்ட் அவுட் ஃப்ரம் த ரிலீஸ் அவுட் ஃப்ரம் த ஸ்போர் கேஸ் வெளியே வந்துருச்சு வந்துருச்சுங்களா ஸோ இது வந்து ஸ்போர் கேஸ் ஸ்போர் கேஸ்னால் அந்த யங் அமீபாவை பாதுகாத்துருந்த அவுட்டர் உரை ஸோ அது வெளியே வந்துருச்சு ரப்சர் ஆகிடுச்சு அது ரப்சான உடனே ஸோ நம்மளுக்கு யங் அமீபா ஃபார்ம் ஆகிடுச்சு இந்த யங் அமீபா ஓகே ஃபார்ம் ஆகிடுச்சு ஸோ திஸ் இஸ் த ஸ்போர்லேசன் அமீபா இது ஸோ எக்ஸ்பிளேஷன் வித் டயக்ராம் ஃபைவ் மார்க் கொஸ்டின் சம்டைம் ஸோ டயக்ராம் ஆல்சோ எக்ஸ்பெக்ட் த்ரீ மார்க் ஆர் டூ மார்க் ஸோ ட்ரா வித் சரிங்களா ஷூட்டபிள் ரெலவெண்ட் பார்ட்ஸ் ஓகே ஸோ ட்ரை இட் ஓகே ஸோ நெக்ஸ்ட் ஹெட்டிங் இஸ் ஸோ நெக்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஹெட்டிங் இஸ் பட்டிங் சரிங்களா பட்டிங் ஓகே ஸோ பட்டிங் இன் தமிழ் முகிழ்த்தல் அதாவது பேரண்ட் பாடியில் ஒரு சின்ன புடைப்பு சரிங்களா சரிங்களா ஒரு சின்ன புடைப்பு எவாஜினேஷன் நடந்து ஒரு சின்ன புடைப்பு ஏற்பட்டு பட்ஸ் ஃபார்ம் ஆகி ஸோ தேட் பட்ஸ் அந்த புடைப்பு வந்து தட் பட்ஸ்
broken from the parent body. Parent body lende cut aayi. So adu ocean leo illa andha particular mediathil otti or new organism form aachana bud nu solla mugilthal. Odambula or chinna pudaippu varudhu. So andha pudaippu thaniya pirinju or new organism maaru. This is called what? Budding. So budding mugilthal nu tamil la solluvom. So in budding indha mugilthal next important getting is budding. So in budding mugilthal parent body produce one or more buds. Parent body enna pandranga ondrukku merpatta buds form pandranga one or more buds. Each buds grow over buds me valarigirathu into young ones. Seringla appa parent body la bud bud na plant la paathirpingaliya plant la paathina flowering varrakku munadi flower vandu bud ah irukku or pookum thaavarathula poo vandu first stage buds maari irukku adhaadu motta irukku andha motta enna agum ஃபைனலாக ஃபேவரபுள் கண்டிஷன் வரும்போது ஃப்ளாராக மாறும். அதே மாதிரி தான் இங்கேயும் ஒரு மொட்டு உருவாகிறது பேரண்ட் பாடியில் ஒரு சின்ன பூடைப்போல் அது மொட்டு உருவாகிறது. ஸோ அந்த மொட்டு வந்து ஃபேவர் வரும்போது பேரண்ட் பாடியிலேருந்து பிரிஞ்சு புதிய உயிரினமாக மாறும் பாரு. ஸோ பட்டிங் த பேரண்ட் பாடி ப்ரொடியூஸ் ஒன் ஆர் மோர் பட்ஸ் ஈச் பட் க்ரோஸ் ஒவ்வொரு பட்ஸுமே குரோவாகுது இன்ட்டு யங் ஒன் பட்ஸ்னால் மொட்டுக்கள்னு சொல்லுவோம். பேரண்ட் பாடியில் மொட்டுக்கள் உருவாகிறது மொட்டுக்கள் தனியாக பிரிஞ்சு ஈச் பட் க்ரோ இன்ட்டு யங் இண்டிவிஜுவல்ஸ் த பட்ஸ் செப்பரேட்டட் ஃப்ரம் த பேரண்ட் பாடி ஒரு குறிப்பிட்ட கண்டிஷன் வரும்போது அந்த பட்ஸ் வந்து பேரண்ட் பாடியிலேருந்து செப்பரேட் ஆகி டு லீடு நார்மல் லைஃப் தன்னுடைய சாதாரண இண்டிவிஜுவல் லைஃபை ஸ்டார்ட் பண்ணுது. ஃபார் எக்ஸாம்பிள் இன் ஸ்பாஞ்ச் சரிங்களா நீங்கள் ஸ்பாஞ்ச் எடுத்துங்க ஸ்பாஞ்சில் பட்டிங் நடக்குது சரிங்களா ஸ்பாஞ்ச் படிச்சிருப்பீங்க கடற்பஞ்சு பார்த்துருக்கீங்க இல்லையா ஸோ லிவ் இன் ஓஷன் அந்த ஸ்பாஞ்ச் பார்த்தீங்கன்னா பட்ஸ் ஃபார்ம் ஆகுது. ஸோ த பட்ஸ் கன்ஸ்ட்ரிக்ட் அண்ட் டிட்டாச் ஸோ அந்த ஸ்பாஞ்சில் பாடியில் பார்த்தீங்கன்னா பட்ஸ் ஃபார்ம் ஆகுது. எந்த இடத்துல பட்ஸ் ஃபார்ம் ஆச்சு த ஏரியா விச் டெவலப் இயர் பட்ஸ் மீன்ஸ் ஸோ தேட் ஏரியா மேக் ஏ கன்ஸ்ட்ரக்ட் எந்த இடத்துல பட்ஸ் ஃபார்ம் ஆச்சோ பேரண்ட் பாடியில் அந்த இடத்துல ஒரு இறுக்கம் சரிங்களா ஒரு சுருக்கம் ஏற்படுகிறது. அந்த சுருக்கம் என்ன பண்ணும்னா ஸோ அந்த பட்ஸை பேரண்ட் பாடியிலேருந்து பிரித்து விட்டுருவோம் பாரு கன்ஸ்ட்ரக்ட்னா சுருக்கம் த இன் பாஞ்சஸ் த பட்ஸ் கன்ஸ்ட்ரிக்ட் எந்த பேரண்ட் பாடியில் எந்த இடத்துல பட்ஸ் ஃபார்ம் ஆச்சோ அந்த இடத்துல கன்ஸ்ட்ரிக்ட் நடந்து அண்ட் டிட்டாச் அதுலேருந்து தனியாக பிரியுது ஃப்ரம் த பேரண்ட் பாடி அண்ட் த பட் டெவலப்மெண்ட் இன் நியூ ஸ்பாஞ்ச் அந்த பட்ஸ் என்ன இருக்கும் ஒரு புதிய ஸ்பாஞ்சாக மாறுது பட்ஸ் என்னதுங்க ஒரு நியூ ஸ்பாஞ்சாக மாறுது. ஸ்டூடெண்ட்ஸ் இதை பிச்சர் திஸ் இஸ் ஸ்பாஞ்ச் லியூகோ சொல்லுங்க ஸ்பாஞ்ச் ஸோ தி போத் ஆர் பேரண்ட் so parent develop your buds this is bud this is well organized well developed buds this is matured buds so mature buds detached from the parent body okay this is what buds formation in sponge sponge nadukra bud formation so sponge otherwise called as in scientific name leucosolenia leucosol is a kind of sponge okay next நெக்ஸ்ட் இம்பார்ட்டண்ட் ஹெட்டிங் இஸ் பட் ஃபார்மேசன் இன் சரிங்களா பட் ஃபார்மேசன் இன் ஹைட்ரா ஸோ ஹைட்ராவில் எப்படி பட்ஸ் ஃபார்ம் ஆகுது சரிங்களா நெக்ஸ்ட் பட்ஸோட டைப்ஸும் பார்க்கலாம் ஓகே ஸோ பட் ஃபார்மேசன் ஆக்சுவலி டூ டைப்ஸ் எக்ஸோஜீனஸ் பட்டிங் எண்டோஜீனஸ் பட்டிங் சரிங்களா அந்த மொட்டுக்குள் உருவாக்கம் புடைத்தல் உருவாக்கம் பட்டிங் வந்து ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க சரிங்களா அது இருக்கிற இடத்த வச்சு ஸோ இன்கேஸ் த பட்டிங் ஃபார்மேஷன் அக்கரின் அவுட் சைட் ஆஃப் த சரிங்களா ஸோ அவுட்டர் சர்ஃபேஸ் ஆஃப் த பேரண்ட் பாடி அதாவது பேரண்ட் பாடியினுடைய உடலுக்கு வெளிப்பகுதியில் பட்ஸ் ஃபார்ம் ஆச்சுன்னா எக்ஸோஜீனஸ் பட்டின்னு சொல்லுவேன் புற முகில்தல் பட்டிங்க்கு வந்து தமிழில் முகில்தல்னு சொல்லுவேன் புற முகில்தல் சரிங்களா பட்ஸ் மொட்டு புற மொட்டு உருவாதல்னு சொல்லுவேன். இன்கேஸ் த பட்ஸ் ஃபார்ம்டு இன் இன்சைடு த பாடி பேரண்ட் பாடி பேரண்ட் பாடியினுடைய உடம்புக்கு பேரண்டுடைய உடம்புக்கு உள்ள பட்ஸ் ஃபார்ம் ஆச்சுன்னா இன்டர்னல் பட்டின்னு சொல்லுவோம் எண்டோஜீனஸ் பட்டின்னு சொல்லுவோம் அகமுகில்தல். ஸோ வாட் ஆர் டூ டைப்ஸ் ஆஃப் பட்டிங் எக்ஸோஜீனஸ் பட்டிங் எண்டோஜீனஸ் பட்டிங் ஸோ அவர் இம்பார்ட்டண்ட் த்ரீ மார்க் கொஸ்டின் இஸ் எக்ஸோஜீனஸ் பட்டிங் லிசன் ஹியர் திஸ் இஸ் த்ரீ மார்க் கொஸ்டின் வித் திஸ் இஸ் த்ரீ மார்க் கொஸ்டின் ஓகே வாட் இஸ் எக்ஸோஜீனஸ் பட்டிங் ஹியர் சி த ப்ராசஸ் வென் த பட்ஸ் ஃபார்ம்டு அந்த முகில்தல் அதாவது மொட்டு வென் த பட்ஸ் ஃபார்ம்டு ஆன் த அவுட்டர் சர்ஃபேஸ் ஆஃப் த பேரண்ட் பாடி சரிங்களா வென் த பட்ஸ் ஆர் ஃபார்ம்டு ஆன் த அவுட்டர் சர்ஃபேஸ் ஆஃப் த பாடி ஸோ அந்த ஹைட்ராவனுடைய வெளிப்புறத்தில் பட்ஸ் ஃபார்ம் ஆகுது பேரண்ட் பாடியினுடைய அவுட்டர் ரீஜன் வெளிப்புறத்தில் உடலின் வெளிப்புறத்திலே கண்ணில் பார்த்தாலே தெரியும் வென் த பட்ஸ் ஃபார்ம்டு ஆன் தி
இதை கீப் அண்ட் அவுட்டர் சர்ஃபேஸ் ஆஃப் த பேரண்ட் பாடி. சரிங்களா, பெற்றோருடன் வெளிப்புறத்தில் பர்ட்ஸ் ஃபார்ம் ஆச்சுன்னா திஸ் இஸ் கால் வாட் எக்ஸோஜீனஸ் பட்டின் புற முகிழ்தல். எக்ஸாம்பிள் ஹைட்ரா. இப்போ ஹைட்ராவில் பாருங்கள் எப்படி ஃபார்ம் ஆகுதுன்னு. ஸோ இன் ஹைட்ரா, ஹைட்ரா வந்து எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க, அதில் பட்டிங் எப்படி நடக்குதுன்னு பாருங்கள். இன் ஹைட்ரா வென் த ஃபுட் இஸ் பிளண்டி, ஃபுட்டு வந்து நிறையா கிடச்சுனா, ஹைட்ராவில் ஃபுட்டு நிறையா கிடச்சுனா, ஃபுட் இஸ் பிளண்டி த எக்டோடம் செல் இன்க்ரீசஸ். ஸோ இன் ஹைட்ரா வென் த ஃபுட் இஸ் பிளண்டி, ஸோ ஹைட்ராவில் ஃபுட்டு நிறையா கிடைக்கிற கண்டிஷன் இருந்துச்சுன்னா எக்டோடம் செல் இன்க்ரீஸ். எக்டோடம்ஸ்னால் புறப்படை செல்கள், எக்டோடம் செல்ஸ் இன்க்ரீஸ், எக்டோடம் செல்ஸ்னுடைய அளவு அதிகரிக்கிறது, எக்டோடம் செல்ஸ்னுடைய அளவு அதிகரிக்கிறது. சேம் டைம் ஃபார்ம் ஏ எலிவேஷன், சரிங்களா, அதுலேருந்து ஒரு சின்ன புடைப்பு, எலிவேஷனை புடைப்பு. எக்டோடம் செல்ஸ் இன்க்ரீஸ் அதிகரிக்க என்னாகு, அந்த பேரண்ட் பாடியினுடைய வெளிப்பக்கத்தில் ஸ்மால் எலிவேஷன், ஒரு பர்டிகுலர் ரீஜனில் ஒரு சின்ன புடைப்பு ஏற்படுகிறது ஆன் த பாடி சர்ஃபேஸ் ஆஃப் த பேரண்ட் பாடி. ஸோ பேரண்ட் பாடியினுடைய வெளிப்புறத்தில் ஸ்மால் எலிவேஷன் ஃபார்ம் ஆகுது. அது காரணம் வந்து எக்டோடம் செல்ஸினுடைய அளவு அதிகரிக்கிறனால, புறப்படை செல்கள் அதிகரிக்கிறனால. அதுக்கடுத்தது தென் ப்ராசஸ் இஸ் கோயிங் ஆன். எக்டோடம் அண்ட் எண்டோடம் ரெண்டுமே, எக்டோடமும் எண்டோடம் போத் ஆர் பேசுரு அவுட் டு ஃபார்ம் த பட். சரிங்களா, ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரும்போது என்னாயிரு, எக்டோடம் மெண்டோடம் வந்து அந்த செல் டிவிஷனை ஸ்டாப் பண்ணி வச்சிடும். எக்டோடம் மெண்டோடம் ஆர் ஆக்சுவலி புஷ்டு, எக்டோடம் மெண்டோம் நெக்ஸ்ட் என்னான்னு பார்த்தீங்கன்னா புஷ்டு அவுட் ஃப்ரம் த பட். ஸோ அந்த எக்டோடம் மெண்டோடம் லைட்டாக புடைப்பு ஏற்பட்ட உடனே எக்டோடம் தான் மெயின் காரணம் புடைப்புக்கு. ஸோ அந்த எக்டோடம் வந்து புடைப்பு ஏற்ப அந்த பட்டிங் ஃபார்ம் ஆன உடனே அந்த பட்ஸுக்குள்ளே, அந்த புடைப்புக்குள்ளே, அந்த மொட்டுக்குள்ளே இந்த எக்டோடோம் எண்டோடோம் உள்ளே புஷ் உள்ளே தள்ளப்படுது. இப்போ அந்த எக்டோடோம் எண்டோடோம் வந்து உள்ளே அப்படி உள்ளே போயிடுச்சு, பட்ஸுக்குள்ளேயே போயிடுச்சு. ஓகே, ஸோ இந்த எக்டோடோம் எண்டோடோம் ஆர் புஷ்ஷுடு தள்ளப்படுகிறது. எதுக்குள்ளே? அவுட் ஃபார்ம் தி பட், பட்டுக்குள்ளே தள்ளப்படுகிறது. ஸோ ஹியர் த பட் கண்டெய்ன் அண்ட் இன்டீரியர் லியூமன் இன் கண்டினியூஷன் வித் த பேரண்ட் கேஸ்ட்ரோ வாஸ்குலர் கேவிட்டி. ஸோ இப்போ பேரண்ட்டில் உள்ள என்ன இருக்குன்னா, பேரண்ட் அமீபா, பேரண்ட் ஹைட்ரா இருக்கு இல்லையா, பேரண்ட் ஹைட்ரா கண்டெயின் கேஸ்ட்ரோ வாஸ்குலார் கேவிட்டி. சரிங்களா, குடற்குழியை கொண்டுள்ளது, குடற்குழின்னு சொல்லும். சரிங்களா, குடற்குழி அப்படிங்கிற ஒரு கேவிட்டி வந்து பேரண்ட் பாடியில் இருக்குது. இப்போ அந்த பேரண்ட் பாடியில் தான் அவுட் சைடு, அந்த பேரண்ட் பாடியில் அவுட் சைடில் ஒரு சின்ன எலிவேஷன், அதாவது பட்டு ஃபார்ம் ஆயிருக்கு. இப்போ அந்த கேஸ்ட்ரோ வாஸ்குலார் கேவிட்டி எது வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆகுது, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்துட்டு போய் பட்ஸுக்குள்ளேயும் பூதுது, பட்ஸு ஃபுல்லாகவே லோட் ஆயிரு அந்த கேஸ்ட்ரோ வாஸ்குலார் கேவிட்டி. அதான் மீனிங். ஸோ த பட் கண்டெய்ன் அண்ட் இன்டீரியர் ஹியூமன். சரிங்களா, உள்ளே வந்து குடற்குழி இருக்கும், பட்ஸுக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடற்குழி இருக்குது. அந்த குடற்குழி எங்கேருந்து வந்துச்சுன்னா கண்டினியூஷன் வித் தி பேரண்ட் வாஸ்குலார் கேவிட்டி, பேரண்ட் கேஸ்ட்ரோ வாஸ்குலார் கேவிட்டி. சரிங்களா, அந்த குடற்குழியானது, சரிங்களா, அந்த பேரண்ட்டினுடைய குடற்குழியானது அந்த பேரண்ட்டில் ஃபார்ம் ஆன அந்த பட்ஸ் இருக்கு இல்லையா, பட்ஸினுடைய இன்டீரியர் ரீஜன் உள் பகுதி உள்ளே போய் சூழ்ந்துள்ள உள்ளேயே போயிடுச்சுங்க. சரிங்களா, அந்த கேஸ்ட்ரோ உள்ளேயே போயிடுச்சு. ஸோ ஃபைனலி த பட்ஸ் என்லார்ஜ், பட்ஸ் என்னாச்சுங்க பெருசாகுது, பட்ஸ் என்லார்ஜ் டெவலப் ஏ மவுத், கடைசியில் என்ன ஆயிருங்க, ஸோ அந்த பட்ஸ் வந்து டெவலப் ஆகிடுச்சு, பட்ஸ் வந்து பெரிய சைஸாக மாறிடுச்சு. இம்மிடியேட்லி த டெவலப்டு பட்ஸ் டெவலப் ஏ டெண்டக்கிள்ஸ், செகே டெவலப் ஏ மவுத் அண்ட் என்சர்க்கிள் டெண்டக்கிள்ஸ். ஃபஸ்ட்டு மவுத் டெவலப் ஆகுது, தென் ஃபாலோட் பை மவுத் இஸ் என்சர்க்கிள்டு பை, சரிங்களா, சர்க்கிள் ஆஃப் டெண்டக்கிள், அதை சுற்றி வந்து டெண்டக்கிள் ஃபார்ம் ஆயிரு. அட் இஸ் ஃப்ரீ எண்டு. சரிங்களா, ஸோ இன்னொரு ரெண்டு வந்து ஃப்ரீ ஆயிரும். ஸோ வென் ஃபுல்லி க்ரோவன் பட்ஸ், நன்கு வளர்ந்த அந்த பட்ஸ் பாடியில் ஃபார்ம் ஆன பட்ஸ் என்ன ஆயிரும்னா கன்ஸ்ட்ரிக்ட், என்ன ஆயிரு, சுருங்கி விடுகிறது. அந்த பட்ஸ் சுருங்கி அட் த பேஸ், பேஸ் பகுதியில் சுருங்கினாயிரு, ஃபைனலி செப்பரேட்ஸ், தனியாக பிரிஞ்சிடுது ஃப்ரம் த பேரண்ட், பேரண்ட் பாடியிலேருந்து அந்த அவுட்டர் ஃபார்ம் ஆன எக்ஸோஜினஸ் பட்டிங் தனியாக பிரிஞ்சு. ஓகே, ஸோ லீட்ஸ் அண்ட் இண்டிபெண்டல், தன்னுடைய சுதந்திரமான தனி வாழ்க்கையை தொடங்குகிறது. இண்டிபெண்டன்னா தனிப்பட்ட வாழ்க்கையை தொடங்குகிறது. அப்போ பட்ஸு ஃபார்ம் ஆச்சுன்னா, வெள்ளா நல்ல மெச்சூரான பட்ஸ் ஃபார்ம் ஆச்சுன்னா அதை சுற்றி ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன், ஒரு சுருக்கம் ஏற்பட்டு அந்த பட்ஸ் வந்து பேரண்ட் படத்து டிட்டாச் ஆகி வெளியே வந்து ஸ்டார்ட் தேர் இண்டிவிஜுவல் லைஃப், தன்னுடைய இண்டிபெண்டன்ட் லைஃபை ஸ்டார்ட் பண்ணுது. சரிங்களா, சரி வாங்க அந்த டயக்ராம் பார்க்கலாம், ஸ்பாஞ்சு இந்த ஹைட்ரா எப்படி நடக்கணும். திஸ் இஸ் பட்டிங் இன் ஹைட்ரா, எக்ஸோஜீனஸ் பட்டிங் இன் ஹைட்ரா. சி த டயக்ராம், எக்ஸோஜீனஸ் பட்டிங் இன் ஹைட்ரா. ஸோ திஸ் இஸ் ஹைட்ரா, ஹைட்ரா ஃபார்ம் ஏ பட்டிங். ஸோ பட்டிங் ஃபஸ்ட் இம்மெச்சூர் பட், திஸ் இஸ் ஆக்சுவலி மெச்சூர்ட் பட், ஃபைனலி திஸ் மெச்சூர்ட் பட் டிட்டாச்சு ஃப்ரம் த பேரண்ட் பாடி டெவலப்மெண்ட்டு கம்ப்ளீட்
இண்டிவிஜுவல் ஹைட்ரா, இண்டிவிஜுவல் ஹைட்ரா சென்ட். ஸோ இது வந்து பேரண்ட் பாடி. ஸோ இதில் பட்ஸ் ஃபார்ம் ஆகுது, பட்ஸ் வந்து கொஞ்சம் என்லார்ஜ் ஆகுது. ஸோ ஃபைனல் ஆயிரு. ஸோ இந்த பேரண்ட் பாடியில் தானே ஆயிரு, இந்த பட்ஸ் வந்து டிட்டாச் ஆகிடுச்சு. இந்த பட்ஸ் டிட்டாச் ஆகிடுச்சுங்களா, பட்ஸ் டிட்டாச் ஆகிடுச்சு. ஓகே, ஸோ இங்கே பாருங்கள், ஹைட்ரா குரோத் ஆஃப் பட், பட் வளருது. பட் டெவலப்ஸ் அண்ட் மவுத் அண்ட் டெண்டக்கில். ஸோ இந்த அப்பர் இந்த பட்ஸ்லனுடைய இந்த ரீஜன் இதெல்லாம் என்னது, டெண்டக்கில்ஸ். இது வந்து டெண்டக்கில்ஸு. ஸோ இந்த இடத்த வந்து மவுத்துன்னு சொல்லுவோம், இந்த இடத்துல மவுத் இருக்குது. ஸோ மவுத் இஸ் சர்க்கிள் பை டெண்டக்கில்ஸ். ஸோ ஃபைனலி பட்ஸ் டிட்டாச் ஃப்ரம் த பேரண்ட் பாடி. ஸோ இந்த பட்ஸ் தனியாக வந்துருச்சு பாருங்கள், பட்ஸ் டிட்டாச் ஃப்ரம் த பேரண்ட் பாடி அண்ட் லீட்ஸ் இன்டு இண்டிபெண்டன்ட் லைஃப். ஸோ தனிப்பட்ட வாழ்க்கையை தொடங்கிடுச்சு, பட்ஸ் தனியாக வந்துருச்சு பாருங்க, இண்டிபெண்ட் லைஃபை தொடங்கிடுச்சு. ஸோ இந்த டயக்ராமோடு சேர்த்து எக்ஸோஜீனிக் பட், வாட் இஸ் எக்ஸோஜீனிக் பட், கிவ் எக்ஸாம்பிள் வித் டயக்ராம்னு கேட்பாங்க. ஓகே, ஃபைவ் மேலே கேட்கல, த்ரீ மேலே கேட்பான், நோட் பண்ணிங்க. நெக்ஸ்ட், ஸோ நெக்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஹெட்டிங் இஸ் எக்ஸோஜீனஸ் பட்டிங். ஓகே, ஸோ எக்ஸோஜீனஸ் பட்டிங் இஸ் கம்ப்ளீட்டட். ஸோ நவ் அவர் டாபிக் இஸ் எண்டோஜீனஸ் பட்டிங், ஆக முகிழ்தல். அதாவது பேரண்ட் பாடியினுடைய உள்பகுதியில், இன்டர்னல் இன்னர் சர்ஃபேஸில், உள்பகுதியில் பட்ஸ் ஃபார்ம் ஆச்சுன்னா, ஸோ தேட் இஸ் கால் எண்டோஜீனஸ் பட்டிங். எண்டோனா உள்பக்கம், சரிங்களா, ஆக முகிழ்தல். லிசன், ஸோ இன் நாக்டிலுகா இஸ் த பெஸ்ட் எக்ஸாம்பிள். இன் நாக்டிலுகா ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் பட்ஸ் ஆர் ஃபார்ம்டு. நாக்டிலாகில் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட்ஸ், நூற்றுக்கணக்கான பட்ஸ் ஃபார்ம் ஆகுது இன்சைட் த சைட்டோபிளாசம். அந்த நாக்டிலிகா அப்படிங்கிற அந்த ஆர்கானிசனுடைய பாடிக்குள்ளே சைட்டோபிளாசம் இருக்குது, அந்த சைட்டோபிளாஸ்துக்குள்ளே நிறைய பட்ஸ் ஃபார்ம் ஆகுது. அண்ட் மெனி ரிமைன் வித்தின் த பாடி ஆஃப் த பேரண்ட், அந்த பட்ஸ் எல்லாம் அப்படியே பாடிக்குள்ளே அப்படியே ரிமைன் உள்ள ஒட்டிகிட்டே இருக்கும். திஸ் இஸ் கால்ட் எண்டோஜீனஸ் பட்டிங். திஸ் இஸ் த்ரீ மார்க், திஸ் இஸ் வாட் த்ரீ மார்க், வாட் இஸ் எண்டோஜீனஸ் பட்டிங். நாக்டிலிஸ்கா இஸ் ஏ கைண்ட் ஆஃப் ஆர்கானிசம், தட் ஆர்கானிசம் இன்சைட் கண்டே நியூக்ளியஸ், சாரி இன்சைட் கண்டே சைட்டோபிளாசம். ஸோ த சைட்டோபிளாசம் டெவலப் ஏ லாட் ஆஃப் பேர்ட்ஸ், ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் பேர்ட்ஸ். ஓகே, ஸோ ஆல் பேர்ட்ஸ் ஆர் ரிமைன் வித்தின் த பாடி ஆஃப் த பேரண்ட், பேரண்ட் பாடியில் அப்படியே நிலையாது. திஸ் இஸ் கால்ட் எண்டோஜீனஸ் பட்டிங், ஆக முடிதல் என்கிறோம். நெக்ஸ்ட், அனதரோன் பெஸ்ட் எக்ஸாம்பிள் டு எண்டோஜீனஸ் பட்டிங் இஸ் ஜெம்யூல் ஃபார்மேஷன் இன் ஸ்பாஞ்ச். ஸோ இந்த அகமுகிழ்தல் எண்டோஜீனஸ் பட்டிக்கு இன்னொரு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா ஸ்பாஞ்சு சொல்லலாம். இந்த ஸ்பாஞ்சு வந்து எப்படி வந்து அந்த எண்டோஜீனஸ் பட்டிங்கை கண்டக்ட் பண்ணுதுன்னா ஜெம்யூல் ஃபார்மேஷன் ப்ராசஸ் வழியாக பாருங்கள். ஸோ இன் ஃப்ரெஷ் வாட்டர் ஸ்பாஞ்சஸ், நன்னீர் ஸ்பாஞ்சு பார்த்துருப்பீங்க இல்லையா, நன்னீர் ஸ்பாஞ்சு, ஸ்பாஞ்சுனா பஞ்சுடைகள், நல்ல தண்ணியில் வாழக்கூடிய ஸ்பாஞ்ச் பஞ்சு உடைகள் பார்த்துருக்குறோம். ஸோ அண்டு சம் மெரைன் ஸ்பாஞ்சஸ் பார்த்துருப்பீங்க. ஸோ போத் ஆர் எ ரெகுலர் அண்டு பெக்யூலியர் மோட் ஆஃப் ஏசெக்சுவல் ரீப்ரொடக்ஷன் அக்கர் பை இன்டர்னல் பட்ஸ் கால் ஜெம்யூல், சரிங்களா. ஸோ இந்த மெரைன் ஸ்பாஞ்சு, மெரைனில் வாழக்கூடிய கடற்பஞ்சு, ஸோ ஃப்ரெஷ் வாட்டர் ஸ்பாஞ்சு, நன்னீரில் நல்ல தண்ணியில் வாழக்கூடிய ஸ்பாஞ்சு, அந்த கடற்பஞ்சு, ரெண்டுலேயுமே ஏசெக்சுவல் ரீப்ரொடக்ஷன் வந்து இன்டர்னல் பட்டு வழியாக நடக்குது. அந்த இன்டர்னல் பட்டிங் பேர் ஜெம்யூல் ஃபார்மேஷன் சொல்கிறோம். இது அகமுகிழ் தான் நடப்படுது. அந்த அகமுகிழ் வந்து இங்கே வந்து நம்ம ஜெம்யூல் ஃபார்மேஷன் சொல்லுவோம், ஜெம்யூல் உருவாக்கம்னு சொல்லுவோம். வாங்குள்ள போகலாம். ஓகே, ஸோ இன் ஃப்ரெஷ் வாட்டர் ஸ்பாஞ்சஸ் அண்டு சம் மெரைன் ஸ்பாஞ்சஸ் எ ரெகுலர் அண்டு பெக்யூலியர் மோட் ஆஃப் ஏசெக்சுவல் ரீப்ரொடக்ஷன் அக்கர் பை இன்டர்னல் பட் கால் ஜெம்யூல்ஸ். ஓகே, சரிங்களா, இன்டர்னல் பட்டு ஃபார்ம் ஆகுது, அந்த இன்டர்னல் பட்டுக்கு பேர் என்னங்க, ஜெம்யூல்னு சொல்லுவோம், சரிங்களா. ஸோ அந்த ஜெம்யூல் அப்படிங்கிற இன்டர்னல் பட்டை ஃபார்ம் பண்ணி ஏசெக்சுவல் ரீப்ரொடக்ஷனை ஃப்ரெஷ் வாட்டர் ஸ்பாஞ்சும் மெரைன் ஸ்பாஞ்சும் கம்ப்ளீட் பண்ணுது. ஓகே, வாங்க அதை பற்றி பார்க்கல, ஜெம்யூல் என்னென்னு. எ கம்ப்ளீட் குரோவன் ஜெம்யூல், நன்கு முதிர்ச்சி அடைந்த வளர்ந்த ஜெம்யூல் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஓகே, இஸ் அப்பியர்ட் அஸ் ஹார்ட் பால், சரிங்களா, ஒரு கடினமான உருண்டை பந்து வடிவம் கொண்டதாக இருக்கும். ஸோ கன்சிஸ்டிங் ஆஃப் தேட் பால், தேட் ஜெம்யூல் கன்சிஸ்டிங் ஆஃப் இன்டர்னல் மாஸ் ஆஃப் ஃபுட் லேடன் ஆர்கியோசைட். ஆர்கியோசைட்டுங்கிறது இஸ் எ கைண்ட் ஆஃப் செல்ஸ். ஸோ ஆர்கியோசைட் ஃபவுண்டு இன்சைடு த ஜெம்யூல். ஸோ த ஆர்கியோசைட் கண்டெயின் ஹியூஜ் அமௌண்ட் ஆஃப் ஃபுட்டு, உள்ளே நிறைய ஃபுட்டை வச்சுருக்குது. ஓகே, அப்போ ஜெம்யூலுக்குள்ளே ஜெம்யூல் கண்டெயின் ஆர்கியோசைட், ஆர்கியோசைட் கண்டெயின் ஆர்கியோசைட் கண்டெயின் ஃபுட்டு. ஓகே, ஸோ த ஃபுட் ஸ்டோரிங் பிளேஸ் இஸ் ஆர்கியோசைட். ஓகே, ஆர்கியோசைட் இஸ் ஏ வேர் ஹவுஸ், ஒரு தானிய கிடங்கு அப்படின்னு கூட சொல்லலாம், அதுக்குள்ளே தான் ஃபுட்டு ஸ்டோர் ஆகிருக்கும். ஓகே, எ கம்ப்ளீட் குரோவன் ஜெம்யூல்
ஹார்ட் பால் கன்சிஸ்டிங் ஆஃப் அண்ட் இன்டர்னல் மாஸ் ஆஃப் ஃபுட் லேடன் சரிங்களா. ஸோ ஃபுட் லேடன்னா ஃபுட்டை சேமித்து வைக்கக்கூடிய ஆர்கோசைட் உள்ளே இருக்குது. ஸோ டியூரிங் அன்ஃபேவரபிள் கண்டிஷன் ஸ்பாஞ்ச் டிஸ்இன்டகிரேட் சரிங்களா. ஒரு சாதகமற்ற சூழ்நிலை ஸ்பாஞ்ச் என்ன ஆயிரும் செதஞ்சிரும். ஸோ டிஸ்இன்டகிரேட்னா செதைதல். பட் த ஜெம்யூல் கேன் வித் ஸ்டாண்ட். ஸோ கடைசி என்ன ஆயிரும் ஜெம்யூல் மட்டும் வெளியே வந்துடும் ஸ்பாஞ்ச் டிஸ்இன்டகிரேட் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்லி. ஜெம்யூல் ஒன்லி ஸ்டேபிள் வித் ஸ்டாண்ட் ஓகே. அட் அட்வர்ஸ் கண்டிஷன் மோசமான கண்டிஷனில் கூட ஸ்பாஞ்ச் மட்டும் செதஞ்சிரும் ஜெம்யூல் வித் ஸ்டாண்ட் அப்படியே மெயின்டைன் அப்படியே ஸ்டேபிளாக இருக்கும். அட்வர்ஸ் அட்வர்ஸ்னால் மோசமான கண்டிஷனில். வென் கண்டிஷன் பிகம் ஃபேவரபிள் சாதகமான கண்டிஷன் வரும்போது ஜெம்யூல் பிகின் டு கேட்ச். அந்த ஜெம்யூல் என்ன ஆயிரும் கேட்ச் பொரிந்து உள்ளிருக்கக்கூடிய அந்த ஸ்பாஞ்ச் என்ன ஆயிரும் வெளியே வந்துடும் ஓகே. நடசல் என்ன ஆயிரும் ஸோ ஃபேவரபிள் கண்டிஷன் ஜெம்யூல் பிகம் வாட் கேட்ச் அண்ட் ரிலீஸ் வாட் யங் ஸ்பாஞ்ச் ஓகே. சி த பிக்சர் திஸ் இஸ் ஜெம்யூல் இன் ஸ்பாஞ்ச் சரிங்களா. ஜெம்யூல் நடக்கிற ப்ராசஸ் இங்கே பாருங்கள். இந்த உள்ளுக்கிறது எல்லாமே ஆர்கியோசைட் இந்த வட்ட வட்டமாக இருக்கில்லைங்களா இதெல்லாம் இந்த வட்ட வட்டமாக இருக்கிறது எல்லாமே என்னது ஆர்கியோசைட்ஸ். ஸோ இந்த இந்த அமைப்பு இருக்கு இல்லைங்களா. ஸோ இதை வந்து என்ன சொல்லும்னா இன்னர் மெம்பரேன் சொல்லுவோம் பாருங்க. திஸ் இஸ் இன்னர் மெம்பரேன். ஸோ இந்த ரவுண்ட் ஸ்ட்ரக்சர் இஸ் கால்ட் ஆர்கியோசைட். ஆர்கியோசைட் இஸ் கண்டெயின் ஃபுட்டு. ஸோ த அவுட்டர் ஸ்ட்ரக்சர் இஸ் மைக்ரோபைல் இது வந்து மைக்ரோபைல். ஸோ என்டையர் ஸ்ட்ரக்சர் இஸ் கவர்ட் பை அவுட்டர் மெம்பரேன் திஸ் இஸ் ஆர்கியோசைட் திஸ் இஸ் இன்னர் மெம்பரேன். ஸோ மொனாக்ஸ் அண்ட் ஸ்பைக்குள் சரிங்களா. ஸ்பைக்குள்ள முற்கள் ஒற்றை முற்கள் முற்கள் மார்க் வருது மொனாக்ஸ் ஸ்பைக்குள் திஸ் இஸ் ஆக்சுவலி ஃபைவ் மார்க் சம்டைம் மேக்ஸ் த்ரீ எக்ஸ் ஃபைவ் மார்க் டயக்ராம் ஆல்சோ த்ரீ மார்க் ஓகே. ஸோ எக்ஸ்பிளைன் தி ஜெம்யூல் ஃபார்மேஷன் இன் ஸ்பாஞ்சுன்னு கேட்டாங்கன்னு எழுத தெரியும் வித் டயக்ராம் ஓகே. ஸோ டுடே பார்ட் இஸ் ஆக்சுவலி வாட் part is completed okay. So today part is completed. So we will meet in next video in next heading different explanation. Thank you. Keep watching.